Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. வெல்கம் பேக் டு மை சேனல் ஜீவன் VLOGZ. இந்த நியூ வீடியோவில் உங்களை பார்க்கல நான் ஹாப்பியாக சூப்பராக இருக்கேன். நீங்களும் செம்மையாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நான் சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் இருக்க மாடி தோட்டத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இந்த மாடி தோட்டம் நான் வேணால் இன்னும் பேசதான் இருக்கலாம், பட் இது எல்லாமே செஞ்சது அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணிட்டு வரது எல்லாமே அம்மாவும் அப்பா தான். ஸோ இருந்தாலும் வீடியோ போடுறதாக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதே கிரெடிட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஸோ இப்போ நான் ஒரு முக்கியமான சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா நாங்கள் போட்டிருக்க மேஜிக் ஷாப்ஸில் எல்லாமே அதிகமாக செடி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையை சொல்ல போனால் அதிகமாக தான் செடி இருந்துச்சு. நான் இந்த ஷூட் எப்போ பிளான் பண்ணேன் அப்படின்னா கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி பிளான் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணி வச்சேன். ஸோ அப்போ மழைலாம் பெஞ்சு சொல்லிட்டு அப்படி நான் ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டேன் ஷூட்டை. அதுக்கப்புறம் நம்ம கிறிஸ்மஸ் சொல்லிட்டு நான் அந்த ஷூட்டில் இறங்கினதுனால இந்த செடியை நான் அதுக்கப்புறம் அப்புறமா விட்டதில் அம்மா சமைக்கிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த செடிங்கெல்லாம் மேஜிக் ஷாப்ஸில் அதிகமாக இருந்திருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னு நினச்சி யாரும் ஏதோ நினச்சிக்கோனா அது ரீசன் அதுதான். ஸோ இப்போ நான் காட்டுறேன், பட் எல்லாமே நாங்கள் வளர்த்த செடி தான். ஸோ செடிகள் இருக்குது. ஸோ நம்ம அதை பார்க்கலாம் வாங்க. இங்கே இருக்கிற மற்ற செடி அப்புறமா ஓரம் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இங்கே இருக்க கீரை வகைகள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காமிச்சு அதோட யூஸஸ் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீமா பொன்னாங்கண்ணி கீரை தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பொன்னாங்கண்ணி கீரை இங்கே கீரை தான் இருக்குது. ஸோ அந்த பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன யூஸஸ் அப்படின்றத நான் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ வெயிட் லாஸ் ஆகும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், அதுக்கப்புறம் சுறுசுறுப்பாக வேலை செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொன்னிறமாக மாறத்துக்கு இந்த கீரை சாப்பிட்டா பொன்னிறமாக. நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலாக்கீரையோட யூசஸ் பார்க்க போகிறோம். ஸோ பாலாக்கீரை நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த கீரை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதோட யூசஸ் நான் அப்படியே சொல்கிறேன். ஸோ இதுதான் பாலக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமல் லெவலாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுமா. அதுக்கு அடுத்தது கேன்சர் செல் வளராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த பாலாக்கீரையில் மெக்னீசியம், ஜிங்கு, காப்பர்லாம் இருக்கிறதுனால நம்மளுடைய போன்ஸுக்கும் பல்லுக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கண் பார்வை நல்லா சூப்பராகவே தெரியும் இந்த கீரை சாப்பிட்டா. இப்போது வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த கீரை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த கீரை இங்கே இருக்குது. ஸோ அந்த வெள்ளை கலர் பூ இருக்குல்ல, ஸோ அவங்க தான் வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா புண் ஆறதுக்கு, அப்புறம் நம்மளுடைய பிளாக் கலரில் ஹேர் கருப்பாக இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி. ஸோ இது மாதிரி நிறைய யூஸஸ் இதில் இருக்குது. இன்னொரு விஷயம் நான் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா, சளி பிடிக்கக்கூடாது அப்படின்னா இந்த கீரை சாப்பிட்டா சளி பிடிக்காது அப்படின்றத சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் தேல் கடிச்சா இது சாப்பிட்டா தேல் கடிப்புக்கு ஒரு சிறந்த மருந்து அப்படின்றத இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை. இப்போ நான் பார்க்க போகிறோம் சிவப்பு தண்டி கீரையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிவப்பு தண்டி கீரை இந்த கீரை தான். ஸோ சிவப்பு கலரில் தண்டி கீரை இருக்கும். இதாவது பச்சை கலர்லேயே இருக்கும், சிவப்புலேயே இருக்கும் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ பச்சையை காட்டிலும் சிவப்பு தண்டிக்கீரை டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமா. அதுக்கப்புறம் இந்த கீரையில் மட்டும்தான் எல்லாவோட பார்ட்ஸும் நம்ம யூஸ் பண்ணுவோமா. அந்த இலை, அந்த தண்டி எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம முதுமையாகிறது சீக்கிரமாக நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இந்த கீரையை சாப்பிட்டா நம்ம சீக்கிரமாக வயசாகாமல் இருக்கிறது தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அந்த பாயிண்ட். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்னொரு வகையான கீரை தான் பார்க்க போகிறோம். அமராந்திசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரை ரிச் இன் அயன் கண்டென்ட். ஃபர்ஸ்ட் அந்த கீரையை காட்டுறேன். ஸோ இதுதான் அமராந்திசஸ் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ரிச் இன் அயன் கண்டென்ட். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முடி சீக்கிரமாக நிறையாமல் பிளாக்காக அதுவும் கூடுதல் அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த கீரை சாப்பிட்டா நமக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்னு நான் சொல்லிட்டு மணத்தக்காளி கீரை காட்ட போகிறேன். ஸோ மணத்தக்காளி கீரை மோஸ்ட்லி எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் லைட்டாக அதோட யூஸஸ் நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் மணத்தக்காளி கீரை. இது வாய்ப்புண்ணு சீக்கிரமாக குணமாக, அப்புறம் செரிமான கோளாறு ஏதாவது இருந்தாலும் சீக்கிரமாக அதை சரிப்படுத்திடுமா. அது மட்டும் இல்லாமல் இது இன்னொரு மேட்டர் என்ன காசி நோய்க்கு இதில் இருக்கிற அந்த பழம் இருக்குது தெரியுமா, அந்த பழத்தை சாப்பிட்டா ரொம்ப அந்த நோய் சீக்கிரமாக குணமாக அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அந்த பழத்தை நான் காட்டுறேன், உங்களுக்கு அழகாக இருக்கும்.
இந்த பழத்தை சாப்பிட்டா அந்த காசு நோய் சீக்கிரமாக சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நோய் இருந்தால் தான் சாப்பிடணும்னு கிடையாது. ஸோ அந்த நோய் இருக்கவங்களும் இதை சாப்பிட்டா யூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீரை பார்க்க போகிறோம். ஸோ நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை மற்ற இடமும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கீரை பற்றி எல்லாருமே மோஸ்ட்டாக வீட்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பற்றி நான் பெருசாக சொல்ல ஆசைப்படல. ஸோ கீரையை மட்டும் காமிச்சிடும். அழகாக ஃபேன் மாதிரி இருக்குது, விண்டு மில் ஃபேன் மாதிரி. நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை இவங்க எல்லாமே. இப்போ நான் வந்து காய்கறி காட்ட போகிறேன். என்ன அப்படின்னா வந்து பீன்ஸ் வச்சுருக்கேன் நான். ஸோ பீன்ஸ் இப்போ தான் வளர்ந்தாடைய கொடி மாதிரி போயிட்டுருக்கு. நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து பீன்ஸ் செடி. இன்னும் இதில் வந்து பூ எதுவுமே துளுக்க ஆரம்பிக்கல. கண்டிப்பாக அது மாதிரி தான் வந்துச்சு. நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் போகிறேன் ஹார்வெஸ்டிங் வீடியோ சொல்லிட்டு. ஸோ இதுதான் பீன்ஸ். அப்புறம் அப்படின்னா வந்து அவரைக்காய் செடி வந்து நம்ம அவரைக்காயோட கொடியை வந்து இந்த தூணில் ஏற்றி விட்டுருக்கோம். ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போவோம். ஸோ அவரைக்காய் செடி அப்படியே வந்து நம்ம இந்த தூணில் அழகாக ஏற்றி விட்டுருக்கோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்ததில் வந்து செடி மட்டும் தான் பார்த்துருந்தோம். ஸோ இந்த அவரை கொடியில் வந்து அவரைக்காய் வந்து பிஞ்சு விட்டுருக்கேன். நான் அதை காட்டுறவங்களுக்கு அழகாக டிஸ்டர்ப் பண்ணாமல் இங்கே வாங்க தெரியும். ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவரைக்காய் இப்போ தான் வந்து பிஞ்சு விடுது. ஸோ இங்கே 2 இருக்குது. இங்கே குட்டி குட்டியாக வந்துட்டு இருக்காங்க பிஞ்சு எல்லாமே. நான் உங்களுக்கு நாங்கள் பைனாப்பிள் செடியாக வச்சுருக்கோம். ஸோ பைனாப்பிள் வருமா வரலையான்றது நிறைய டவுட்டு. ஸோ இருந்தாலும் வைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அதையே நான் காட்டுறவங்களுக்கு வாங்க. ஸோ இதுதான் பைனாப்பிள் செடி நாங்கள் வச்சுருக்கிறது. ஸோ நம்ம கீரை வகைகள் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ நான் வந்து நார்மல் செடிஸ் எல்லாமே காட்டுறேன். ஸோ இந்த பக்கம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பப்பாளி மரம் வந்து சமாயிட்டாக சூப்பராக வளர்ந்துருக்காங்க. அடுத்து நான் வந்து இங்கே அழகாக வந்து ஒரு கொய்யா மரம் இருக்குது. இவங்க எல்லாமே நாங்கள் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா வந்து இது அப்படியே எடுத்துகிட்டு போய் கீழே மண்ணில் வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா வந்து கருவேப்பிலை மரம் வந்து இங்கே வளர்ந்துட்டு இருக்குது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். கருவேப்பிலை மரம் ஸோ சூப்பராக கருவேப்பிலை வீட்டில் நம்ம வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா வந்து இங்கே கற்பூரவள்ளி இருக்காங்க. ஸோ கற்பூரவள்ளி வந்து சளிக்கு காஃப் கோல்டுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்லி தான் தெரியும்னு அவசியம் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் இங்கே வந்து கத்தாழை இருக்குது. பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே இருக்கதான் வந்து கத்தாழை. ஸோ இங்கே கத்தாழை இருக்குது. இதில் வந்து துளசி இருக்குது, கருந்துளசி இருக்குது. ஸோ கருந்துளசியோட யூஸஸாக வந்து எல்லாருக்குமே மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னா வந்து ஸோ இந்த க்ரோ பேக்கில் வந்து என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து இந்த முள்ளை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய முள் எப்பா. ஸோ இதில் வந்து லெமன் எலுமிச்சை மரம் தான் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எப்பவுமே நீங்கள் எலுமிச்சை மரத்தோட இலையை பிச்சு இப்படி மோந்தா செம்ம வாசனையாக இருக்கும். நான் எங்கே பார்த்தாலும் அது மாதிரி பண்ணிடுவேன். நான் ஸ்மெல்லி செம்மையாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே வந்து குட்டியாக அழகாக ஒரு மாமரம் வந்து வளர்ந்துட்டுருக்காரு. ஸோ இங்கே 2 வந்து படுத்துட்டு இருக்கு தெரியுமா. ஸோ இது வந்து நாங்கள் கரும்பு செடின்னு சொல்லிட்டு வச்சோம். கரும்பு செடி தான். ஸோ கரும்பு செடி வந்திருக்கு. பட் எதிர்பார்த்த அளவுக்கு வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த க்ரோ பேக் பத்தலன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு புதினா செடி காட்டுறேன் வாங்க. ஸோ புதினாலாம் நிறைய இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ எங்களுடைய தோட்டத்தில் ஒரு ஈச்ச மரமும் சூப்பராக இருக்குது. அதையும் நான் காட்டுறேன். வந்து உங்களுக்கு ஒரு க்ரோ பேக் தெரியும் நினைக்கிறேன். நீங்கள் ஒன்றுமே இல்லையே எம்டியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஸோ இந்த இடத்துல என்ன செடி இருந்ததை வந்து ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. எஸ் என்ன செடி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். ஸோ கிறிஸ்மஸ்க்கு முன்னால் எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த செடி என்ன அப்படின்னா வந்து அழகாக பிரிஞ்சு வலை மாதிரி விட்டுருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து என்ன சொன்னால் வந்து கருணக்கிழங்கு செடி. ஸோ கருணக்கிழங்கு செடி தான் நாங்கள் அதை வச்சுருந்தோம். ஸோ செடி வந்து காய் வந்துட்டாலே வந்து செடி விழுந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த செடி வந்து அப்படியே விழுந்துருச்சு. ஸோ இப்போ என்ன டவுட் அப்படின்னா வந்து அம்மாவோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னா வந்து கண்டிப்பாக உள்ளே வந்து கருணக்கிழங்கு இருக்கும், தோணுனா கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வீட்டில் வச்ச கருணக்கிழங்கு வந்திருக்கா வரலையா அந்த செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என் கையிலாவே மணலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தோண்டி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணலாம். ஆனால் சீரியஸாக கருணக்கிழங்கு இருந்துச்சுன்னா வேறு லெவலுங்க. பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி என்ன அப்படின்னா வந்து உள்ளே வந்து சின்னதாக ஒரு கருணக்கிழங்கு இருக்குது. ஸோ மேலே அப்படியே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக தோணல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இப்போ நான் கை வச்சுட்டு இருக்கிறது அந்த கருணக்கிழங்கு தான் நினைக்கிறேன். ஸோ குட்டி சைஸில் தான் இருக்காப்புல. ஸோ எஸ் வேறு லெவலு. நம்ம வீட்டில் வச்ச மாடி தோட்டத்தில் சூப்பராக வந்து ஒரு கருணக்கிழங்கு வந்து வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரிலாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டட், வேறு லெவல் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் வச்சு ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறது ஒரு வேறு லெவல் ஹாப்பினஸ் தான். ஸோ நான் காட்டுற அழகாக நம்ம இந்த சயின்ஸ் புக்கில் படிப்போம் தெரியுமா, மூளை மாதிரி. ஸோ அந்த மாதிரி பார்க்கறதுக்கு இங்கே அந்த தண்டோடு இருக்குது. ஸோ குட்டியாக அழகாக ஒரு கருணக்கிழங்கு இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா வந்து வெண்டைக்காய் செடி தான் காட்ட போகிறேன். லேடிஸ் ஃபிங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெண்டைக்காய் செடி பற்றி சொல்லணும்னா உங்களுக்கே வந்து நிறைய தெரியும். வெண்டைக்காய் சாப்பிட்டா அறிவோர் அப்படிலாம் சொல்ல சின்ன வயசில் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வெண்டைக்காய் பற்றி அதிகமாக பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ வெண்டைக்காய் இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே க்ளோஸில் காட்டுவார் இப்போ உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த வெண்டைக்காவை மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஹார்வெஸ்ட் மீன்ஸ் இங்கே இருக்க வெண்டைக்காயெலாம் நம்ம வந்து பறிக்க போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட் பறிச்சிடலாம் எல்லாத்தையுமே. எஸ், என் கையில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ என்கிட்ட வந்து எவ்வளோ வெண்டைக்காய் அப்படியே நேச்சுரலாக ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்மளுடைய கார்டனில் வந்து நம்ம பிச்சு எடுத்துருக்கோம். நீங்கள் எல்லாருமே வந்து என்னுடைய இந்த மாடி தோட்டத்தை அழகாக சூப்பராக பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செடி வளங்க. ஏன்னா நம்ம செடி வளர்க்கணும், அது நம்ம எல்லாரோட கடமை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பராக உங்களுக்கு சந்திக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை டிங்குன்னு தட்டி விட்டுருங்க. லைக் கமெண்ட் ஷேர் எல்லாமே மறக்காமல் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸோ until then, bye from Jeevan VLOGZ.